கற்பூரவள்ளி இலை துவையல் பேரை கேட்டோன்னே இதிலலாமாடா துவையல் அரைப்பீங்க அப்படின்னு மட்டும் தப்பாக நினச்சிடாதீங்க. இந்த க்ளவுடி சீசனுக்கு சளி இரும்பலுக்கெலாம் அவ்வளோ நல்லதுங்க. தொண்டைக்குமே ரொம்ப இதமாக இருக்கும். இதுக்கு வெறும் கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்து நல்லா பொரிய வறுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதே கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெயில் 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, 5-6 காஷ்மீரி மிளகா, 1 இன்ச் அளவுக்கு புளி, 5 பல்லு பூண்டு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து அதே பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ அதே கடாயில் 1 கைப்பிடி அளவுக்கு நல்லா கழுவுன கற்பூரவள்ளி இலை சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா சுருள வதக்கிடுங்க. அப்போ தான் அதோட பச்சை வாசனை இல்லாமல் நல்லாயிருக்கும் துவையல் சாப்பிடும் போது. இப்போ இந்த சாமானை மட்டும் ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொருன்னு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கற்பூரவள்ளி இலை இதோட உப்பு தேவைக்கேற்ப சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான கற்பூரவள்ளி இலை துவையல் ரெடி. மேலே இந்த மாதிரி சுட சுட சாதத்தில் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டில் என்னை பாராட்டாமல் இருக்கவே மாட்டீங்க.